ஹாய் டார்லிங்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு சின்டூஸ் பியூட்டி டிப்ஸ். ஸோ ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் எல்லாருமே நான் மீட் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய லாங் கேப் சொல்லிட்டு. ஸோ நிறைய பர்சனல் ரீசன்ஸ்னால என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல, எடிட் பண்ணி ஒரு கண்டென்ட் உங்ககிட்ட வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ உங்ககிட்ட என்னால் டெலிவர் பண்ண முடியல. ஸோ அதுக்கு பெரிய சாரி. அண்ட் இன்னும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ரொம்ப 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 பெரிய தேங்க்ஸ். ஸோ இனிமே ஐ ப்ராமிஸ் நான் வந்து கண்டினியூஸாக நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸை வந்து உங்களுக்கு நான் கொண்டு வருவேன். ஸோ வாட் எவர் த சிச்சுவேஷன் மேபி நான் உங்ககிட்ட கரெக்டான டைமுக்கு முடியலனாலும் கரெக்டான ஒரு நல்ல கண்டென்ட் வீடியோஸ் நான் ஃபாலோ பண்ணி எனக்கு ஒர்க் ஆகுற வீடியோஸை நான் உங்ககிட்ட கொண்டு வருவேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்னுடைய 6 அடி கூந்தலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என் முடியல தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது என்ன நான் பண்ணியிருக்கேன், ஸோ ஆக்சுவலாக நான் எங்கே பண்ணியிருக்கேன், இது நான் எப்போ பண்ணேன், இது எவ்வளோ மாதத்துக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் இதை வந்து ஒரு ரிவ்யூவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோக்கு வந்து பார்க்க வரும். ஸோ ஆக்சுவலாக இதை வந்து நீங்கள் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, பண்ணால் என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு என்னோட மொத்த ஃபீட்பேக் இல்லை மொத்த ரிவ்யூவுமே உங்ககிட்ட வந்து நான் ஒரு என்டையர் ரிவ்யூவாக வந்து சொல்ல போகிறோம். ஸோ இது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக குட்டி வீடியோவில் முடிச்சுக்கணும் இல்லையா. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோவை இவ்வளோ நாள் கழிச்சு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒரு vlog கிடையாது. ஸோ ஆக்சுவலாக நான் ட்ரீட்மெண்ட் பண்ண போகும்போது vlog எடுக்கல, அந்த ஐடியாவே எனக்கு இல்லை. ஸோ அதனால் நான் vlog எதுவுமே எடுக்கல. நான் ஸோ சின்ன சின்ன பிக்சர்ஸ் மட்டும் தான் நான் அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ vlog நினச்சி யாரும் உள்ளே வராதிங்க, இது vlog கிடையாது. இது வந்து நான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோட என்டையர் ரிவ்யூ. ஸோ ரிவ்யூஸ் வந்து வேணும் அப்படின்றவங்க இந்த வீடியோவை மறக்காமல் செக் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் என்ன பண்ணியிருக்கேன், இது எப்படி இவ்வளோ அழகாக மாறிச்சு, இதோடைய நன்மைகள் தீமைகள் என்ன எல்லாத்தையுமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னா நான் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் நான் பார்க்க போகிறேன். ஸோ நான் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து நான் சொல்லிடுறேன். நான் வந்து பண்ணது ஸ்மூத்னிங் மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து கெரட்டினோ இல்லை ஹைலைட்ஸோ இந்த மாதிரிலாம் நான் எதுவுமே வந்து பண்ணலை. ஸோ சிம்பிளாக ஸ்மூத்னிங் மட்டும் தான் நான் பண்ணியிருக்கேன். என்ன ஸ்டெப்ஸ் எனக்கு ஃபாலோ பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க, எனக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணியிருந்தாங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து டவல் ட்ரை தான் பண்ணாங்க, ப்ளோ ட்ரையில் எதுவுமே பண்ணல. டவல் ட்ரை பண்ணி முடித்த உடனே லாரியல் எக்ஸ்டென்சோ ஸ்மூத்னிங் க்ரீம் அப்படி போட்டுட்டு உங்களோட ஹேரை வந்து ஒரு 45 மினிட்ஸ்க்கு விடுவாங்க. இந்த 45 மினிட்ஸ்க்கு விட்ட பிறகு உங்களோட ஹேரோட இதை வந்து செக் பண்ணுவாங்க. ஹேர் வந்து என்ன இதில் இருக்குது பாருங்க, என் ஹேர் வந்து இப்படி இருக்கா, அவங்களுக்கு தெரியுதா, இப்படி இருக்கு இல்லையா. ஸோ ஆக்சுவலாக நம்மளோட ஹேர் வந்து இப்படி வேவியாக இருக்கும் இல்லையா ஸ்மூத்னிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி. ஸோ ஆக்சுவலாக அந்த க்ரீம் எல்லாம் அப்ளை பண்ணிட்டு ஆடாமல் அசையாமல் உட்காந்துருக்க சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக போது அவங்க ஒரு 40 மினிட்ஸ் கழிச்சு வந்து உங்களோட ஹேர் இப்படி கொஞ்சமாக ஒரு ஹேர் எடுத்து அவங்க வந்து இப்படி பண்ணி பார்ப்பாங்க. ஸோ உங்கள் ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த வேவி வந்து மறுபடியும் வரல அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து உங்கள் ஹேருக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி இல்லை அவங்க வந்து உங்களுக்கு வேவி வருதுன்னா இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு செகண்ட் நியூட்ரலைசர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ நியூட்ரலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி டவல் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஹேரை ஃபுல்லாக ப்ளோ ட்ரை பண்ணிவிடுவாங்க. ப்ளோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஹேரை ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரணும் இல்லையா. ஸோ ஸ்மூத்னிங் க்ரீம் பண்ண உடனே உங்கள் ஹேர் செம்ம ஸ்மூத்தாக இருக்கும், பார்க்கவே செம்ம அழகாக இருக்கும் உங்கள் ஹேரு. ஸோ அதுக்கப்புறமா உங்கள் ஹேரை வந்து அயனிங் மிஷின் வச்சு ஃபுல்லாக அயன் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி உங்கள் ஹேர் அப்பயே வந்து இந்த மாதிரி வந்துடும். ஸோ உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும் ஓகே நம்மளோட ஸ்மூத்னிங் ப்ராசஸ் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. பட் த நெக்ஸ்ட் ஸ்டெப் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், விச் இஸ் நியூட்ரலைசர். ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி முடிச்ச உடனே அது ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு உங்கள் ஹேரை வாஷ் பண்ணி ப்ளோ ட்ரை பண்ணிடுவாங்க. ஸோ பண்ணிட்டாங்கன்னா உங்களோட ஸ்மூத்னிங் ப்ராசஸ் எண்ட் அப். ஓகே, இதை நான் எங்கே பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ 11 கீழ்பார்க். இந்த லென்த்துக்கு எனக்கு 4444க்கு அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஓகேங்களா. ஸோ சொன்ன உடனே எனக்கு ஒரு ஸ்டைலிஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. ஸ்டைலிஸ்ட் வந்து பார்த்துட்டு எனக்கு அந்த ஹேரை கட் பண்ணிவிட்டு நான் சொன்ன இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே ப்ராசஸ் பண்ணாங்க. அந்த ப்ராசஸ் எல்லாமே எனக்கு முடிஞ்ச பிறகு என்னை வந்து 3 to 4 days கழிச்சு வந்து என்னை வர சொன்னாங்க. ஸோ விச் இஸ் போஸ்ட் ஹேர் வாஷ்க்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த 3 டேஸ்க்கு உங்களோட மெயின்டெனன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முடியெல்லாம் காது பின்னாடி போடக்கூடாது, இப்படித்தான் விட வேண்டும். நீங்கள் வந்து உங்கள் ஹேருக்கு வந்து எந்த ரப்பர் பேண்ட்ஸ், கிளிப்ஸ், கிளச்சஸ் எதுவுமே நீங்கள் வந்து போடக்கூடாது. ஓகே, கழுத்து பகுதியை வந்து வேர்க்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கழுத்து பகுதி வேர்த்துச்சுன்னா உங்களோட இந்த லென்த் ஆஃப் ஹேர் வந்து
ஈரமாயிடும். அதே மாதிரி குளிக்கும் போது அவங்களே வந்து ஷவர் கேப்ஸ் கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து ஷவர் கேப்ஸ் வியர் பண்ணிவிட்டு குளிங்க. ஸோ நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஹோம் ரெமிடிஸில் யூஸ் பண்ணுற எந்த பேக்ஸுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு ஒன் மந்த், ஆக்சுவலாக எனக்கு 1 month சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு எப்படி சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. வந்து உங்களோட மெயின்டெனன்ஸ் ஆக்சுவலாக என்னன்னா டெய்லி உங்கள் தலையை ஒரு வாட்டியாச்சும் சிக்கு உடைச்சி வச்சுக்கணும். சீரம் கொடுத்த சீரமை கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். எனக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து 4444 ஆச்சு. டேக்ஸோடு சேர்த்து 5000 சம்திங் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற ஷாம்பூஸ் வந்து அஃபோர்ட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற ஷாம்பூ, சீரம், மாஸ்க். ஸோ நான் வந்து உங்களுக்கு அது என்ன ஷாம்பூஸ் எனக்கு கொடுத்தாங்க, என்ன சீரம் கொடுத்தாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த ஷாம்பூ தான் எனக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? எஸ், லாரியல் எக்ஸ்டென்சோ ஷாம்பூ கெரட்டின் ப்ரோ கெரட்டின் ப்ளஸ் இன்செல் 580 இந்த ஷாம்பூ, விச் இஸ் 250 ml வந்து 580. கண்டிஷ்னர் கிடையாது இந்த ஷாம்புக்கு, விச் இஸ் இது வந்து மாஸ்க். இதுவுமே லாரியல் வந்து தெரியலையே, எனக்கே தெரியல, தெரியலான்னு தெரியல. லாரியல் எக்ஸ்டென்சோட மாஸ்க். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 685 rupees 196 கிராம். இதுதான் சீரம் எனக்கு வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுவுமே வந்து லாரியலோடது தான். லாரியல் ப்ரொஃபஷனல் பாரிஸோடது லிஸ் அன்லிமிட்டட் பிரிம்ரோஸ் ஆயிலில் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. 125 ml வந்து 680 rupees வருது. மூணுமே தான் எனக்கு வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ இது 2000 ஆச்சு எனக்கு. 580, 685 and 680. இந்த திஸ் இஸ் ஆல் மை வீடியோஸ். ஸோ எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் மொக்கையாக போயிருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் லென்த்தியாக தான் வந்திருக்கு வீடியோ. நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் டைம் பண்ணி நான் காட்டுறேன். ஸோ கைஸ், எஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்மூத்திங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான ப்ராஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது இதில் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் கண்டிப்பாக சீக்கிரத்தில் ரிப்ளை பண்ணுறேன். வித்தின் 24 hours ஐ ப்ராமிஸ் நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ நான் கீப் ஆன் ஒரு நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து நான் கொண்டு வரேன். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே பிங்க் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னாலும் கீழே பிங்க் பண்ணுங்கள். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அந்த ரெமிடிஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் ஸ்மூத்னிங் பண்ணணுன்ற ஐடியா இருந்தாங்க அப்படின்னா, இல்லை ஸ்மூத்னிங் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, உங்களோட மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லோரும் சீக்கிரமாகவே நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.